Hi friends, இன்னைக்கு நாம பிரியாணி மசாலா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதுல 1 டேபிள்ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள்ஸ்பூன் கசகசா, 15 ஏலக்காய், 10 சின்ன துண்டு பட்டை, 20 கிராம்பு, 5 அன்னாசி பூ, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை. இது எல்லாம் நம்ம சேர்த்து ஸ்டவ் சிம்ல வச்சு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு 3 ல இருந்து 4 நிமிஷம் போல ஆகும். இப்போ ஒரு 4 நிமிஷம் போல ஆச்சு. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு மிக்ஸிக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரியாணி மசாலா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.